அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதாநாயகர்கள், நாளைய சாதனையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நான் பார்த்தீங்கன்னா என் பேர் காசிராஜன், திருநெல்வேலி இன்ஸ்டியூட்லேருந்து வரேன். ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ மோட்டிவேஷனை பின்னாடி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கிளியர் கட்டாக ஒரு எக்ஸாம்ஸை எப்படி அதாவது அப்ரோச் பண்ணுறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் அப்படின்னாலே எப்படி அப்ரோச் பண்ணுறது. இப்போ நிறைய பேர், இப்போ நான் ரயில்வே எக்ஸாம்ஸு, என்னோட டிவி, அதை வரிசையாக ஒவ்வொரு எக்ஸாம்ஸும் எழுதும்போது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதும்போது நிறைய பேரை நார்த் இந்தியன்ஸை தான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, நம்மகிட்ட அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை, அந்த எக்ஸாமை பற்றின அந்த புரிதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது முதல்ல சொல்கிறது, சார் இங்கிலீஷ் இருக்குது சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்னாலே இங்கிலீஷ் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஸோ இங்கிலீஷ் அப்படின்றது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் தான். சரி, அதை வரிசையாக ஒவ்வொரு சப்ஜெக்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்றத நான் வரிசையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் தான் நான் படிக்க போகிறேன், ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கிறேன், நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் தான் படிக்க போகிறேன் அப்படின்னா, திஸ் இஸ் அ ரைட் பிளேஸ் அட் அ ரைட் டைம். காரணம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு இருக்க வேகன்சி ரயில்வேஸில் பல்கான வேகன்சி வரப்போகுது. எஸ்எஸ்சியில் அதை விட பல்கான வேகன்சிஸ் கால்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த கால்ஃபர் எஸ்எஸ்சியோட பிளானர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நான் இந்த இடத்துல ரயில்வே பற்றி பேசும்போது எஸ்எஸ்சி பற்றியும் பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா, எஸ்எஸ்சி சிஜிஎல் மட்டுமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் அதுலேயும் ரயில்வேயோட ஒரு வேகன்சி இருக்குது. ஓகேவா. ஸோ அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் அப்படின்னு ஒன்று இருக்கும், இந்தியன் ரயில்வேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளது. ஸோ எஸ்எஸ்சி சிஜிஎல் எக்ஸாம் மட்டுமே நீங்கள் எழுதினாலும் அந்த இதில் நீங்கள் ரயில்வேயோட ஜாபை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். ஸோ அந்த ஜாபுக்கு வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட more than 50K சேலரி. ஓகேங்களா. ஆனால் ஜாப் நேச்சர் எப்படி இருக்குன்னா, டெல்லியில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ஃபைனலாக அங்கே தான் இருந்து கடைசி வரைக்கும் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த போஸ்ட், நீங்கள் ரயில்வேல எஸ்எஸ்சி சிஜிஎல் எழுதி அந்த போஸ்ட் நீங்கள் அச்சீவ் பண்ணீங்க அப்படின்னா, உங்களுக்கு எப்போவுமே ஏசி டூ டயர், அதாவது செகண்ட் ஏசி அப்படின்றது சொல்லி இல்லையா, ரயில்வேல ஒவ்வொரு கோச் இருக்கும் இல்லையா, செகண்ட் ஏசி அப்படின்றது எப்போவுமே உங்களுக்கு ஃப்ரீ. எந்த ஒரு ஜங்ஷன் போனாலும் ரயில்வேயோட கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்றது உங்களுக்கு ஃப்ரீ. அதோட பெனிஃபிட்ஸ் பயங்கரமாக இருக்கும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் ரயில்வேஸ், எஸ்எஸ்சி இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று தான். சரி, ஃபஸ்ட்டு அதோட சிலபஸ்லேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ சிலபஸ்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 80% ஆஃப் சிலபஸ் வந்து அப்படி தான், ஒன்று தான். நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நான் சார் சொன்னாங்க இல்லையா, நான் அந்த 2வது கேட்டகரி. ஓகேங்களா. கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் விட மாட்டேன், எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் நான் யூஸ் பண்ணுவேன். இதுதான் போகணும் அப்படின்னு இல்லை. என்னோட எய்ம், என்னோட விஷன் என்னென்னா, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகிறது. நான் இப்போ ஆகிட்டேன். ஒரு இந்தியாவில் ஒரு பெரிய ஃபேமிலி அப்படின்னா ரயில்வே ஃபேமிலி, அந்த ரயில்வே ஃபேமிலியில் நானும் ஒரு மெம்பர், அதை ப்ரௌடாக சொல்லிக்கிறேன். ஸோ அந்த நான் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் விட மாட்டேன். அப்படின்ற பட்சத்தில் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு எக்ஸாம் அதை பற்றியான கிளியர்னஸ் வேணும்னா அதோட சிலபஸ்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். சிலபஸ்லேருந்து ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரயில்வே எக்ஸாமோட பேசிக்கான சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னா, மேக்ஸ், ரீசனிங், ஜிஎஸ், ஜென்ரல் ஸ்டடீஸ். இதே சிலபஸ் தான் எஸ்எஸ்சிலையும் இருக்குது. இதே சிலபஸ் தான் இபிஎஃப்ஓன்னு இப்போ ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, அதுலேயும் இருக்குது. இப்போ ஆனால் எக்ஸ்ட்ரா என்ன இருக்குன்னா, இங்கிலீஷ் அப்படின்ற ஒரே ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். ஓகேங்களா. இங்கிலீஷ் அப்படின்றது ஒரே ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். சரி, இதுதான் சிலபஸ். இப்போ நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஒரு எக்ஸாமை பார்க்கும்போது அதோட சிலபஸை த்ரூஅவுட்டாக செக் பண்ணணும். என்ன இருக்குது, என்ன புக்ஸு படிக்கலாம் அப்படின்றத அனலைசிங்கே ஒரு 2 days நீங்கள் எடுத்துக்கணும். அந்த 2 daysல அப்படின்னா ஒரு கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும், அடுத்தது நம்ம அப்ரோச் பண்ண முடியும். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிலபஸை பார்த்தாச்சு. அடுத்தது என்ன எக்ஸாம் அப்படின்றது நான் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நான் எப்படி படிக்கலாம், இப்போ படிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நான் ஜீரோஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ், இன்ஸ்டியூட்டில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ், ஓகேங்களா. ஸோ அதுவே போதுமானது தான். அதை தாண்டி பழைய கொஸ்டின்ஸ், ஓல்டு கொஸ்டின்ஸ், எப்போவுமே சார் என்ன சொல்லுவாங்கன்னா, பழைய கொஸ்டினை படிக்கணும், அதுலேருந்து எஸ்எஸ்சியாக இருக்கட்டும், ரயில்வேயாக இருக்கட்டும், அதுலேருந்து திருப்பி வரும் அப்படின்ட்டு. சரி, என்னோட லைஃப்லேருந்து அந்த பழைய கொஸ்டினோட தாக்கத்தை நான் சொல்கிறேன். இப்போ அந்த ரயில்வே இப்போ ரீசெண்டாக உள்ள எக்ஸாமில் கிளியர் பண்ணிவிட்டு நான் அந்த மெடிக்கல், ஃபிசிக்கல் அப்படின்ட்டு அதை பற்றி சுற்றிட்டு இருக்கேன். லாஸ்ட்டு எஸ்எஸ்சியில் ஒரு 35,000 வேகன்சி கிட்ட கால்ஃபேர் பண்ணியிருக்காங்க, நானும் எழுதிட்டேன். இந்த எஸ்எஸ்சி சிஜிஎல் வேகன்சி என்ன இருக்குன்னா, ப்ரீவியஸ்லேருந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட். ப்ரீவியஸ் கேஸில் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் இருக்கும், மெயின்ஸ் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது 3வது டயர் எழுதணும். ஓகேங்களா. ஸோ 4 டயர் எக்ஸாம் எழுத வேண்டியதாக இருக்கும். 3வது டயர் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்துட்டு இங்கிலீஷில் எஸ்ஐ ரைட்டிங் மாதிரி இருக்கும். 4வது டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப்பிங் டெஸ்ட், ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அப்படியே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஓவர் ஆகுது. இந்த சேஞ்ச் ஓவர் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் ரயில்வேல என்டிபிசி எக்ஸாம் எப்படி எழுதுனீங்களோ சேம் அதே மெத்தட், அதே ப்ரிப்பரேஷன், அதே மெத்தடில் தான் இருக்குது. ஸோ அப்போ என்னடா பண்ணலாம், இன்னும் ஒன்றுமே படிக்கலையே, டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சரி மேக்ஸ், ரீசனிங் எப்போவுமே நமக்கு தெரியும், போட்டுடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் போயாச்சு.
இங்கிலீஷை பற்றி என்னடா பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி சார் சொன்னது தான் ஞாபகம் வந்தது. சரி ஒரு குருட்டு தைரியத்தில் பழைய கொஸ்டின் எல்லாம் பார்த்துட்டு போவோம். இங்கிலீஷ் அப்படின்னு பார்க்கும்போது என்ன இருக்கும் அப்படின்னா கிராமட்டிக்கல் நான் கிராமட்டிக்கல் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா, கிராமட்டிக்கல் நான் கிராமட்டிக்கல். சரி கிராமர் எப்படி வேணாலும் போட்டுடலாம், நான் கிராமட்டிக்கல் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி ஒரு அப்ரோச்சில் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்றத வச்சு யோசிக்கும் போது சரி பழைய கொஸ்டினை பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி, அதுவும் சார் என்ன சொல்லுவாங்கன்னா பழைய கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர்லேருந்து பார்த்துட்டு போ, ஃபஸ்ட்டு என்ன நடந்தது அதுலேருந்து அப்படி பின்னாடி போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பழைய கொஸ்டினை மட்டும் தான் பார்த்துட்டு போனேன், அப்படி தான் இருந்தது. ஸோ அதில் ஓரளவுக்கு நல்ல மார்க் எடுத்தேன். இந்த மெயின்ஸ்லேயும் நான் வந்து மார்க் எடுத்தேன். இப்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எஸ்எஸ்சிக்கு இந்த இடத்துல அவ்வளோ அழுத்தம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் ரயில்வே எப்படி படிக்கிறீங்களோ அதே மெத்தடில் தான் இப்போ எஸ்எஸ்சியும் எழுத போகிறீங்க. இப்போ எஸ்எஸ்சியில் ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் எப்படி இருக்கோ அதே தான் மெயின்ஸும் இருக்க போகுது. ப்ரிலிம்ஸில் நீங்கள் என்ன ஸ்ட்ரக்சர் இருந்ததோ சேம் ஸ்ட்ரக்சர், ஆனால் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் மட்டும் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி நம்பர் ஆஃப் டைம்ஸும் அஃபோர்டபுளாக இருக்குது. ஓகேங்களா, நம்பர் ஆஃப் டைம் அஃபோர்ட். இப்போ ப்ரிலிம்ஸில் 1 மணி நேரம் 60 நிமிஷம் தான், ஆனால் எத்தனை கொஸ்டின் போடணும்னா 100 கொஸ்டின் நீங்கள் டைப் போடணும். அதே மெயின்ஸில் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 2.5 மணி நேரம், ஓகேங்களா, 2.5 மணி நேரம் இருக்கும், 150 கொஸ்டின் தான். 2.5 மணி நேரம் 150 நிமிஷம் 150 கொஸ்டின். ஒரு கொஸ்டினுக்கு 1 நிமிஷம் அப்படின்றது தாராளமாக கிடைக்கும். தாராளமாக கிடைக்கும்போது ரொம்ப ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். சரி, இது எக்ஸாம், அந்த எக்ஸாம் கிளியர் கட் எப்படின்னு இருக்குதுன்னா தெளிவு. அடுத்தது எப்படி படிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க, இன்ஸ்டியூட்டுக்கு வர்றீங்க அப்படின்னா கண்டினியூட்டி வேணும். ஓகேவா, கண்டினியூட்டி எந்த இடத்துலையுமே உங்கள் கண்டினியூட்டியை நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. ஓகேவா, காம்ப்ரமைஸ், இந்த காம்ப்ரமைஸ் அப்படின்றது ஆகக்கூடாது. இந்த காம்ப்ரமைஸ் அப்படின்றது உங்கள் வாயில் வந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் தோல்வியை சந்திக்க ஆரம்பிக்கிறீங்க, அங்கேருந்து நீங்கள் தோக்க ஆரம்பிக்கிறீங்க. காம்ப்ரமைஸ், இன்றைக்கி வேணாம், நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கு சேர்த்து படிச்சுக்கலாம், நாளைக்கு ஃப்ரெண்டுகிட்ட நோட்ஸை வாங்கி எழுதிக்கலாம், அந்த மாதிரியான காம்ப்ரமைஸ் எங்கே நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ, காம்ப்ரமைஸ் அப்படின்ற வேர்டு உங்கள் வாழ்க்கையில் என்ட்ரி ஆகிடுச்சுனாலே அங்கேருந்தே தோல்வி ஆரம்பிக்குது. ஸோ அப்போது இன்ஸ்டியூட்டுக்கு வந்து கண்டினியூட்டியாக படிக்கணும், கண்டினியூட்டியான கிளாஸஸை அட்டன் பண்ணணும், சொல்லிக் கொடுக்குற மெத்தட்ஸை திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அடுத்த வேக்கு நீங்கள் போகணும். ஸோ மேக்ஸாக இருக்கட்டும், இப்போ மேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2 டைப் ஆஃப் மேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் நிறைய பேர் பயப்படுவாங்க. டிஎன்பிசியில் அந்தளவுக்கு மேக்ஸ் ஈஸியாக இருக்கும் சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போனேன்னா அங்கே அரித்தமேட்டிக் மேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அட்வான்ஸ் மேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார் அப்படின்ட்டு அதையும் நிறைய பேர் பேசுவாங்க. இப்போ இந்த அரித்தமேட்டிக் அண்ட் அட்வான்ஸ் மேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நானும் இனிஷியலாக ரொம்ப பயந்தேன் தான். இப்போ எஸ்எஸ்சி எக்ஸாமில் எழுதும்போது மெயின்ஸில் அவங்க கிளியர் கட்டாகவே ஒரு சிலபஸ் கொடுத்துட்டாங்க. மெயின்ஸ்லேயும் இல்லைனா ரயில்வேஸ்லையுமே மெயின்ஸில் கிளியர் கட்டாக ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அட்வான்ஸ் மேக்ஸ் தான் அதிகமாக கேட்குறோன்ட்டு ஒவ்வொரு இதையும் கிளியர் கட்டாக சிலபஸில் கொடுத்துருக்காங்க. சரி, நம்மளும் பயந்து உள்ளே போய் பார்த்தா பேருக்கு தான் அப்படி இருக்கே தவிர 30 கொஸ்டின் மெயின்ஸில், ஓகேங்களா, 30 கொஸ்டின் மேக்ஸ் அப்படின்னா 5லேருந்து 6 கொஸ்டின் தான் அட்வான்ஸ் மேக்ஸே வரும். மீதி எல்லாமே பேசிக்கான அரித்தமேட்டிக் கொஸ்டின்ஸ் தான். அந்த அரித்தமேட்டிக் கொஸ்டின்ஸ், அதாவது மேக்ஸை சொல்லி கொடுக்குறத ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணுங்கள். தென் சரி படிக்கிறோம், ப்ராக்டிஸ் பண்ணுறோம், எப்படி சார் அடுத்தது நம்மளை வந்து எவாலுவேஷன் பண்ணிக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு நம்மளை எப்படி நகர்த்துறது அப்படின்னா டெஸ்ட்டு தான். ஓகேங்களா, டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டை தான் அடுத்தடுத்து நம்ம கட்டத்துக்கு நம்மளை நகர்த்தோம். இப்போ இன்ஸ்டியூட்டில் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டு நம்ம டெய்லி போடுறோம். அந்த டெஸ்ட்டை போட்டுட்டு அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான கரெக்ஷன், இப்போ ஒரு 1 ஹவர் டெஸ்ட்டு போட்டிங்கன்னா ப்ரீவியஸாக எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் 1 ஹவர் டெஸ்ட்டு போட்டிங்கன்னா 2 மணி நேரம் நம்ம அதோட கரெக்ஷனை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் 0லேருந்து ஆரம்பிக்கிறேன் சார், எனக்கு இந்த எப்படி நான் டெஸ்ட்டை அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு தெரியலனா சிம்பிளாக ஏதாவது ஒரு ஆப் எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட டெஸ்ட்டு அப்படின்றது சாப்டர் டெஸ்ட்டாக இருக்கணும். ஒவ்வொரு சாப்டருக்கும் முதல்ல டெஸ்ட்டு போடுங்க. 10 கொஸ்டின் 20 கொஸ்டின் அப்படின்றத சாப்டர் டெஸ்ட்டு போடுங்க. சாப்டர் டெஸ்ட்டாக என்னவா மாறணும், செக்ஷனல் டெஸ்ட்டாக மாறணும். செக்ஷனல் டெஸ்ட்டு ஓவரால் டெஸ்ட்டாக மாறணும். இப்படி அடுத்தடுத்த லெவலுக்கு போய் நீங்கள் இம்ப்ரூவ் ஆனால் நீங்கள் உங்களுக்கு அதாவது 0லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆக முடியும். ஓகேவா, எப்போவுமே எனக்குள்ளே நான் சொல்லிக்கிறது ஒன்று என்னென்னா முயற்சி அற்ற பயிற்சி, ஓகேவா, முயற்சி அற்ற பயிற்சி அப்படின்றது எப்போவுமே 0 தான். எப்போவுமே நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா அதுக்கு உண்டானது என்ன பண்ணணும், பயிற்சியும் பண்ணணும். பயிற்சி பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும். உங்களோட தோல்விக்கு முழுக்க நீங்கள் மட்டுமே தான் காரணம். இப்போ ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்க, நான் நல்லா தான் படித்தேன், எக்ஸாம்லாம் நான் ரொம்ப தெளிவாக தான் படித்தேன், ஆனால் கொஸ்டின் கஷ்டம். ஆனால் அதே கொஸ்டின் கஷ்டமான எக்ஸாமில் இன்னொருத்த மட்டும் எப்படி பாஸ் ஆகிறான்? இன்னொருத்த பாஸ் ஆகிறது காரணம் என்ன? ஸோ அப்படி பார்க்கும்போது அவனோட ப்ரிப்பரேஷன் வேறு இருக்குது. அப்போ அவன் தோல்வியிலேருந்து அவனுக்கும் நிறைய தோல்விகள் இருக்கும். அந்த தோல்வியிலேருந்து அவன் நிறைய கற்றுக்கிட்டு வந்திருப்பான். கற்றுக்கிட்டு அவன் அதுலேருந்து வெளியே வரான். அதனால் உங்களோட தோல்விக்கு அடுத்தவங்கள காரணம் சொல்கிறத நிப்பாட்டுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்செப்ட் த பெயினை உங்களோட தோல்விக்கு நீங்களே முதல் காரணம் எடுத்துக்கோங்க. காரணத்தை எடுத்துக்கிட்டு அந்த காரணத்துக்கு உண்டான உழைப்பை போடுங்க. ஓகேங்களா, அந்த இதை எப்படி சரி செய்யணும் அப்படின்ற உழைப்பை போடுங்க. உழைப்பை போட்டு அடுத்த லெவலை நோக்கி முன்னோக்கி போங்க. ஓகேங்களா, இது போக உங்களோட ப்ரிப்பரேஷன் தெளிவான கைடன்ஸாக இருக்கணும். உங்களோட விஷன், உங்களா
எனக்கு தேவை சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை தான். நான் இப்போவும் சொல்கிறேன், நான் அந்த 2வது கேட்டகரியில் உள்ளவன் தான். எனக்கு தேவை ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை அப்படின்னா பொதுவாக இருக்கக்கூடிய அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்கில் வேலையில் இருக்கக்கூடிய சிலபஸை முதல்ல அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிவிட்டு நான் எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக முதல்ல எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அந்த பர்டிகுலர் எக்ஸாமுக்கு வரும்போது அதுக்கு ஏற்றாப்புல நான் என்ன எப்படி மாடிஃபை பண்ணிக்கணும், அந்த மாதிரியான நுட்பத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படித்தீங்கன்னா எப்போவுமே நீங்கள் ஜெயிக்கலாம். நன்றி.